நீங்க எப்பவாச்சும் சத்தம் இல்லாம மியூட்ல வச்சு ஒரு படத்தை பார்த்திருக்கீங்களா? இல்லனா பாகுபலி மாதிரியான படங்களோட போர்க்காட்சிகள்ல வாள் வீசுற சத்தம், குதிரைகள் ஓடுற சத்தம், மழை பெய்யுற சத்தம்லாம் இல்லாம வெறும் வசனங்களை மட்டும்தான் கேட்க முடியுதுன்னு வச்சுக்குவோம். கற்பனை பண்ணி பாருங்க, அப்பவும் படம் சுவாரஸ்யமா இருக்குமா? கண்டிப்பா இருக்காது. சவுண்ட் எஃபெக்ட்ஸும் இல்லாம திரையில எந்த காட்சியும் முழுமையடையாது. ஒரு படத்துல ஒவ்வொரு காட்சிக்கும் கேமரா எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு சவுண்ட் எஃபெக்ட்ஸும் முக்கியம். பொருத்தமான சவுண்டு தான் ஒரு காட்சியை மெருகேற்றி அதை தத்ரூபமானதா நம்மள உணர வைக்குது. ஒளிக்கு பொருத்தமான ஒலிகளை சேர்த்து ஒவ்வொரு காட்சியையும் முழுமை பெற செய்யறாங்க ஃபோலி ஆர்டிஸ்ட்னு அழைக்கப்படுற இந்த கலைஞர்கள். ஃபோலி एक्चुअली जो है ये नाम इस आर्ट को पढ़ा है. சர் ஜாக் ஃபோலி அப்படிங்கிறவர் பேர்ல இருந்து வந்தது தான் ஃபோலி ஆர்ட். அவர் தான் இந்த கலையுடைய கண்டுபிடிப்பாளர். ஆரம்பத்தில் இந்த கலையை வானொலிக்காக பயன்படுத்தினவர், அதுக்கப்புறம் அதையே படங்களுக்கும் பயன்படுத்த தொடங்கினார். அன்றாட வாழ்க்கையில நாம பயன்படுத்துற பொருட்களை வச்சு எந்த ஒரு திரைப்படம், தொடர் அல்லது நிகழ்ச்சிக்கான சவுண்ட் எஃபெக்ட்ஸையும் உருவாக்குறதுக்கு பெயர் தான் ஃபோலி ஆர்ட். ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு செய்யப்படுற எடிட்டிங், டப்பிங் உள்ளிட்ட பணிகளில் ஒன்று தான் இதுவும். இதை செய்கிறவங்க ஃபோலி ஆர்டிஸ்ட்னு அழைக்கப்படுறாங்க. வீணாகிற எந்த பொருள் கிடைச்சாலும் அதிலிருந்து ஒளியை உருவாக்கி அந்த பொருளை இந்த கலைக்கு பயன்படுத்துகிறோம். திரைத்துறையில் பிரபலமாக இருக்கிற ஃபோலி ஆர்டிஸ்ட் தான் கரண் அர்ஜுன் சிங். சவுண்ட் ஜஸ்ட் ஃபோலி ஆர்ட் அப்படிங்கிற தன்னுடைய ஸ்டூடியோ மூலமா பல்வேறு மொழி படங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே வேலை செஞ்சுட்டு வராரு. கரண் தன்னோட ஸ்டூடியோ மூலமா ஃபோலி ஆர்ட் பயிற்சி வகுப்புகளை தொடங்க விரும்புறாரு. அதனால திரைத்துறையில வேலை செய்ய விரும்புற இளைஞர்கள் ஒலி உலகத்துல முன்னேற சரியான வழிகாட்டுதலை பெற முடியும். இன்னைக்கு வரைக்கும் ஃபோலி ஆர்டிஸ்டா மாறினவங்க எல்லாருமே எப்படியாவது திரைப்படங்களுடைய சவுண்ட் எஃபெக்ட்ஸோட இணைக்கப்பட்டிருக்காங்க. அவங்கள சிலர் உதவி ஒளிப்பதிவாளர் அல்லது களத்துல சவுண்ட் ரெக்கார்டு பண்ற பூமேனா இருக்காங்க. அவங்க எல்லோருக்கும் இந்த கலையில ஆர்வம் இருக்கு. அதோட அவங்க ஏற்கனவே ஃபோலி ஆர்ட்ல நிபுணத்துவம் வாய்ந்த மற்றவங்க கிட்ட கேட்டு கத்துக்கிட்டாங்க. ஏன்னா இந்த கலையை கற்றுக் கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் இல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் யாராவது இந்த ஃபோலி ஆர்ட்ல நிபுணத்துவம் பெற விரும்பினா அவங்க 2 to 3 வருஷத்துக்கு ஒரு ஃபோலி ஆர்டிஸ்டின் வழிகாட்டுதலை பெறணும். அப்போதான் அவங்க ஒரு நல்ல ஃபோலி ஆர்டிஸ்டா மாற முடியும். டிஜிட்டல் ஃபார்மட் வந்ததுல இருந்து இந்தியாவோட பல்வேறு மொழிகள்ல நிறைய கண்டென்ட்கள் தயாரிக்கப்படுது. ஒவ்வொரு கட்டத்துக்கும் திறமையான கலைஞர்கள் தேவைப்படுறாங்க. அதனால ஃபோலியை பத்தி எவ்வளவு அதிகமா தெரிஞ்சுக்கிறாங்களோ அவ்வளவு நல்லது.